சத்தம் காலை முதல் மாலை வரை நம் செவிகளில் கேட்கிறது. சத்தம் வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு மொழி. தாய் தன் பிள்ளைக்கு தரும் முத்தத்தில் இருப்பது அன்பு எனும் சத்தம். குரு தன் சிஷ்யர்களை கண்டிப்பதில் உள்ளது நேர்மை எனும் சத்தம். சொந்தங்கள் கூடி வாழும்போது எழுவது மகிழ்ச்சி எனும் சத்தம். அமுதமும் மிஞ்சினால் நன்றாகும் என்பதற்கு ஏற்ப இந்த சத்தமும் தன் அளவை மிஞ்சினால் நஞ்சமாகிவிடும். நாம் அன்றாட வாழ்வில் அனுபவிக்கும் சத்தமெல்லாம் இதில் சேரும். சரி, நம்ம பார்க்க போகிற அந்த குட்டி கதையிலே தெரிஞ்சிடும். வாங்க பார்க்கலாம். எனக்கு அப்பதான் கேக்கு. சுத்தி இருக்கவங்களாம் கேட்க வேண்டாமா? இருந்தாலே எனக்கு காது வலி வந்துடும் போல இருக்கு. எனக்கு அப்பதான் கேக்கு. எனக்கு தான் காது வலிக்குது. டிராஃபிக் வரச்சு. എത്ര നേരമായിട്ട് കിടന്ന് വിളിക്കുന്നത്? டேய் ரோஹித், டேய் வாடா பப்ஜி போடலாம், வாடா இப்பயே போடலாம், வா வா சீக்கிரம் வா.
தோ மச்சான் வந்துட்டேன். சொல்கிறா இதோ உடனே வரேன் மச்சான். டேய் எல்லாம் உள்ளே வந்துட்டீங்களா? வா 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 வா. ஏய் வா வா எல்லாம் பார்த்து உள்ள ரைட் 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 ரைட். டேய் ரைட்டில் ஒருத்தர் இருக்கா மாதிரி வராம டேய். மச்சான் அலாட்டாரு. ஓமு நீ அந்த பக்கம் போ, ஞானும் அபி இந்த பக்கம் போகிறேன். எனக்கு தெரிஞ்சு இங்கே யாரும் இருக்க மாட்டேன். சீக்கிரம் லூட் அடிச்சுட்டு வா. டேய் இங்க யாரும் இருக்கடா. டேய் ஆமாடா இங்கே யாரும் இருக்காங்க. டேய் ஓடுறான். டேய் அபி இங்க இருக்கடா. டேய் நான் ஓடிட்டே இருக்கேன். அவன் என் பின்னாடி தான் வந்துட்டு இருக்கான். இது வேற காலி ஆயிடுச்சு. ஐயோ என்னடா பண்ணுறது? ஐயோ சரண்டர் தான் ஆகணும் போல இருக்குடா. டேய் வாங்கடா டேய் யாராவது வாங்கடா. சுட போகிறான்டா டே. இதோ நான் வந்துட்டேன். ஓ தேங்க்ஸ் மை பாய். நேராக போடுறேன் சுடுறோம். போட அவனை போட்டு டேய் பாருங்க, புது டீம் வந்து சுற்றிதாடா. சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்கடா டேய். ஏன் ஏதாவது பண்ணுங்கடா. டேய் அபி ஏதாச்சும் பண்ணு. பார்க்கத்தானே போகிறேன் இந்த காளியோட ஆட்டத்தை. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நாம் அன்ற வாழ்வில் அனுபவிக்கும் சத்தங்கள் அளவுக்கு மிஞ்சினது என்று. காய்ஸ், காற்றுள்ள போது தோற்றுக்கொள்ளுங்கள். நாம் காலை முதல் மாலை வரை கேட்க உதவும் செவிகளை நேசிப்போம், அதையும் பாதுகாப்போம். நன்றி.